mustard seed இருந்தாலே fantastic result எனக்கு கிடைக்குமே. Holiness and passion ஆக இருந்தாலே heavenly army என் பக்கம் இருக்குமே. Faith like a mustard seed இருந்தாலே fantastic result எனக்கு கிடைக்குமே. Holiness and passion ஆக இருந்தாலே heavenly army என் பக்கம் இருக்குமே. Ignite us நாங்கதானே எழுப்புதலை பரவ செய்வோம். Ignite us நாங்கதானே எழுப்புதலை பரவ செய்வோம். Heavenly army எங்கள் சேனை எதற்கும் துணியும் எங்கள் சேனை. Heavenly army எங்கள் சேனை எதற்கும் துணியும் எங்கள் சேனை. ஆல்ரெடி வேகத்தில் ரெடியா இருக்கீங்களா? ரெடியா வச்சு போறோம். வேகத்தில் கமான். வேதத்தின் வார்த்தையை waste பண்ண மாட்டோம். உலகம் சொல்லும் பொய்களை taste பண்ண மாட்டோம். சத்தியத்தின் பாதையை least ஆக்க மாட்டோம். சாட்சியாய் வாழ்வதை taste ஆக்க மாட்டோம். வேதத்தின் வார்த்தையை waste பண்ண மாட்டோம். உலகம் சொல்லும் பொய்களை taste பண்ண மாட்டோம். சத்தியத்தின் பாதையை least ஆக்க மாட்டோம். சாட்சியாய் வாழ்வதை taste ஆக்க மாட்டோம். Ignite us நாங்கதானே எழுப்புதலை பரவ செய்வோம். Ignite us நாங்கதானே எழுப்புதலை பரவ செய்வோம். Heavenly army எங்கள் சேனை எதற்கும் துணியும் எங்கள் சேனை. Heavenly army எங்கள் சேனை எதற்கும் துணியும் எங்கள் சேனை. Faith like a mustard seed